இது 1.5 டன்னு Bluestar இன்வெர்ட்டர் ஸ்ப்ளிட் ஏசிங்க. இதில் வந்து கேஸ் லீக் கம்ப்ளைண்ட்டு அதை அட்டன் பண்ணதுக்காக கஸ்டமர் ப்ளேஸ் வந்தேன். ஸோ இண்டோர் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணியாச்சு, லீக் எதுவும் தெரில. அண்ட் அவுட்டோர் கவரை கழட்டி இப்போ தான் செக் பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ அதனால் இன்சைட் வீடியோ எடுத்தேன். அண்ட் இதில் எரர் கோடும் ஷோ பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த எரர் கோடு ஒரு சில வாட்டி நான் தேடுற மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு வீடியோவாக எடுத்து வைக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். நான் கடைசியாக வந்து லீக்கை ட்ரேஸ் பண்ணியாச்சு. ஆஃப் பைப்பில் தான், ஆஃப் ஃப்ளேர் ஜாயிண்டில் தான் வந்து லீக் ஆயிருந்தது. ஸோ அதை வந்து ரீஃப்ளேர் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப ஜாயின் பண்ணியாச்சு. அதர் பிராண்ட் ஏசிஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த Bluestar இன்வெர்ட்டர் மாடல் இப்போ வரதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில திங்ஸ் வந்து வித்தியாசமாக கண்ணில் பட்டது. அதுதான் இப்போ காட்டுறேன். இந்த டம்மி மூடி இருக்கு இல்லையா, இது வந்து மற்ற பிராண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பிராஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வால்வு, சார்ஜிங் வால்வு பார்த்தீங்கன்னா 1/4 கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் இப்போ எல்லா பிராண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா 516 கொடுக்குறாங்க. R32 410 இது R32லையும் பார்த்தீங்கன்னா 1/4 தான் வரும். இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேங்க. இப்போ ஷோ ஆகிறது Bluestarோட எரர் கோடுங்க. இன்வெர்ட்டர் ஸ்ப்ளிட் ஏசியோட எரர் கோடு அவுட்டோரில் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் நிறைய ஏசிஸில் வந்து அவுட்டோரில் ஆர் இண்டோர் சைடில் வந்து ஸ்டிக்கரில் கொடுத்துருப்பாங்க. இது போல் எரர் கோடு இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக டயக்னோஸ் பண்ணிடலாம் என்ன ப்ராப்ளம்ங்கிறத.